ஸோ ஹலோ ஒரு வெல்கம் டு டேக் கேர். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த மொதல் பாக்ஸில் ஒரு மாலிஸ் இருக்கு குவாலிட்டி. ஸோ ஹலோ ஒரு வெல்கம் டு டேக் கேர். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம இந்த ரெண்டு பாக்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ரெண்டு பாக்ஸ் தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பிரிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் வந்து நம்புகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ மொதல் பாக்ஸ் இது. ஸோ இந்த வீடியோ பார்க்கலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஓகே காய்ஸ், Even when you feel low, you can still go. Even when you feel slow, you can still go. Even when there's no hope, you can still go. I never answer to no, man, I still go. Go, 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 yo, go, go, go. Hustle hard, hustle every single day. I'll be making moves till I'm buried in my grave. To the system, I don't wanna be a slave. I've been doing shit my. ஸோ மொதல் பாக்ஸில் ஒரு 4 பாக்ஸ் இருக்குது. எல்லாம் எப்படி இருக்கு பார்க்கலாம், விஷஸ்லாம். ஸோ ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து கோய் கார்ப் இருக்குது. ஸோ நல்ல கலர்ஃபுல்லான கோய் கார்ப், குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இது வந்து ஸோ இதை வந்து நான் இங்கே வச்சுக்கிறேன். மேலேருந்து பார்க்க ஒன்றுமே தெரிய மாட்டேங்காங்க. சரி ரைட் விடுங்க, ஓடுகிடு. இது எங்கள் எப்போ வரிசை அடிக்கலாம் நம்ம. ஸோ குட்டி ஏஞ்சல். ஸோ ஏஞ்சல்லாம் உண்மையிலே நல்ல, ஆக்சுவலாக நல்ல இது குவாலிட்டி. ஸோ நல்லா இருக்குங்க. ரொம்ப பொட்டிஷெலாம் கிடக்குது தான். ஆமாம். ஸோ மாலிஸ் இருக்கு. மாலிஸ் நல்லா இருக்கு. அடுத்துதாங்க இது நல்லா இருக்கு. இது கோய் கார்ப் தான். கொஞ்சம் பெருசாக தெரியுது. இது என்ன தெரியும், பெருசாக இருக்கு. நல்லா இருக்குது. ஆக்சுவலாக எல்லாத்தோட இது கொஞ்சம் பெருசாக தெரியுது. அதாங்க ஸோ இப்போ பார்க்கலாம். ஸோ குட்டி கவரில் ஸோ பலூன் மாலிஸ் இருக்கு. இப்போ பலூன் மாலியா இல்லை நார்மல் மாலியா? பலூன் மாலிங்க. ஸோ பலூன் மாலிஸ் கொஞ்சம் கிடக்கு. சூப்பராக கொஞ்சம் நல்ல ப்ரீடிங் சைஸ் தான். நிறைய இது ப்ரெக்னெண்ட்டாக கூட இருக்குது, ப்ராப்ளம் இல்லை. பார்த்துக்கோங்க. வந்து அது கோல்டு ஃபிஷ்ஷு, குட்டி குட்டி கோல்டு பாருங்கள், அழகாக இருக்குது. கோல்டு ஃபிஷ், குட் குவாலிட்டி. உண்மையிலே நல்ல ஒரு கலர்ஸ் நல்லா இருக்கு, சரிங்களா? அப்படியே குமிஞ்சிட்டுங்க, இப்படி வச்சுருவோம். சரி ஒன்று கூட குமியுதுங்க, அதான். சரி இதுலேயும் அதாங்க இருக்கு கோல்டு ஃபிஷ் தான். பாக்கெட்டு தான் கொஞ்சம் பலேசாக பாருங்க. கோல்டு, குட்டி குட்டி கோல்டு நல்லா இருக்கு. அடுத்து பார்க்கலாம். அடுத்து இதில் வந்து மாலிஸ் கிடக்குங்க. ஸோ இதில் மாலிஸு, இதில் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க மாலிஸ்லாம். சார் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கிறாங்க, மேலே நல்ல விஷயம். அவ்வா ஏவா ஒரு கவரம் 4 கிலோ 3 கிலோ இருக்கும் போல தூக்கி எதுக்கு ஆகிச்சுன்னா. ஆனுங்க கோய் கார்ப்பில் குட்டி குட்டிலே நிறைய வீல் டெயிலாம் கிடக்கு. நல்லா அதான் தெரியுதுங்க.
ஆமாம், நிறைய இருக்குது, வீல் டெயில் இருக்குது சரிங்களா. பட் குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்குது. ஓகே, ஸோ இத்துடன் இந்த அன்பாக்சிங் நிறைவடைந்து விட்டது. ஸோ நமக்கு இன்றைக்கி வந்திருக்கிறது ஸோ கோயில் பெருசு, அப்புறம் மாலி, அப்புறம் கோல்டு சிறுசு, ஸோ அப்புறம் வந்து மாலி பெருசு, ஏஞ்சலு. ஆனால் பெரிய கோயில் சூப்பராக இருக்குங்க, பிரித்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வீடியோஸ்லாம் ஆனால் உங்களுக்கு போட்டு நான் ட்ரை பண்ணுறேன் சரிங்களா. ஸோ எல்லாம் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் மீன் இவங்ககிட்டருந்தே வர வேண்டியது இருக்குது சரிங்களா. ஆர்டர் பண்ணுறது இன்னும் நிறைய ஆர்டர் பண்ணோம். ஸோ இந்த தடவை இந்த 2 பெட்டி தான் அனுப்பிவிட்டோம், மொத்தம் 4 பெட்டி சரிங்களா. 4 பெட்டி, இப்போ 2 பெட்டி தான் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு 2 பெட்டி அனுப்புவாங்க. ஸோ நாளைக்கு அந்த மாதிரி வரும். அதை நான் அடுத்த அன்பாக்சிங் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த அன்பாக்சிங் வந்து முடிஞ்சுது. டாடா கைஸ், see you, தேங்க்யூ. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.